ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செடிகள்லாம் கருகி போடுறது, மொக்கு விடாமல் இருக்கிறது, வளராமல் இருக்கிறது, எந்த ஒரு பூச்செடியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. பூச்செடி ப்ளஸ் பழச்செடி, என்ன ஒரு கார்டனுக்கு வைக்கிற செடியாக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கு நான் ஒரு நல்ல ஒரு உரத்தை நான் சொல்கிறேங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதுதான் டிஏபி. இதில் பொட்டாஸ் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது இந்த சீடு ஆர்கானிக் சீடு மாதிரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஆர்கானிக் சீடுங்க. இது நம்ம ஒரு செடிக்கு அதிகமாக வச்சோம்னா செடியெல்லாம் கருகிரும். நம்ம கொஞ்சமாக தாங்க வைக்கணும். நம்ம ஒரு செடிக்கு இவ்வளோ தான் வைக்கணும். சுற்றி வர நம்ம வேற சுற்றி தூவி விட்டோம்னா போதும். தூவி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா நல்லா பறிஞ்சிரும். இது எல்லா வித கடைகளிலும் கிடைக்குங்க. இப்போ வாங்க நம்ம இதை நம்ம என்னோடய செடிக்கு இது போடலாம். எனக்கு ரோஸ் செடி அவ்வளோவா பூக்கிறது இல்லைங்க. சும்மா ஒவ்வொரு பூவாக தான் பூக்கும். பாருங்கள், ரோஸ் செடிக்கு இது இவ்வளோ தான் போடணும். இது வாங்க போடலாம். இந்த மாதிரி வேற சுற்றி இது போட்டுட்டதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சம் தண்ணி விடணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த 1 வீக்லேயே உங்களுக்கு இதோட ரிசல்ட்டு கண்டிப்பாக தெரியும். ஆனால் இந்த உரம் வச்சதுக்கப்புறம் 15 டேஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் எதாக இருந்தாலும் யூஸ் பண்ணணும். எந்த உரமாக இருந்தாலும் வைக்கணும். நீங்கள் உடனே 1 வீக்ல நீங்கள் வச்சிங்கன்னா இதுவும் போயிடுச்சு. இதுவும் போட்டிருக்குறோம். ரெண்டாவது நீங்கள் போடுறதும் உரத்தையும் போட்டிங்கன்னா செடிகள்லாம் கருகிருங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது பார்த்திங்கன்னா குருமிளகு செடி. இது குருமிளகு செடி இந்த மாதிரி நான் இதை வச்சு இப்போ 1.5 மாதம் ஆச்சுங்க. இந்த செடியை வச்சு 1.5 மாதம் ஆச்சு. எந்த செடிக்காக இருந்தாலும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இந்த டிஏபி உரக்கடையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இதை சுற்றி ஒரு 10-12 அந்த மாதிரி தாங்க போடணும். ஜாஸ்தியெலாம் போடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இது கருவேப்பிலை செடிங்க. இது கொஞ்சம் நோய் வந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் வந்த மாதிரி தான் இருக்கும். நான் இதை போட்டதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழித்து உங்களுக்கு நான் இதோட ரிசல்ட்டை நான் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் செடி எந்த ஸ்டேஜில் இருந்தாலும், பூக்காமல் இருந்தாலும், அதாவது காஞ்சி போகிற ஸ்டேஜில் இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், இது ரோஸ் செடி. இது என்னன்னு தெரியல, சீக்கிரமாக இது காஞ்சிட்டு வருது. இருந்தாலும் ஃபுல்லாலாம் 100%லாம் காயில், ஒரு 25% காஞ்சிருச்சுங்க. நம்ம இந்த இதை போட்டு பார்க்கலாம். போட்டு ஒரு 1 வீக் கழித்து பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்ட்டு. இது மல்லிகைப்பூ செடிங்க. இதுவும் அப்படி தான் இருக்குது. இது சரியாக பூக்கல. ஸ்டார்டிங்கில் இது நல்லா பூத்துட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னு தெரியலைங்க. இது சரியாக பூக்கிறதில்ல. அதனால் நம்ம இதை இதை வச்சு பார்க்கலாம். நம்ம சுற்றி வர இந்த மாதிரி போட்டுடலாம். போட்டு விட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு செடிங்க. இது ஃபுல்லாக பூ மொக்கு விட்டுருக்குது. பூ விட்டுருக்கு நிறையா. பாருங்கள், நிறையா பூ, எல்லா பக்கமும் நிறையா பூ விட்டுருக்கு. ஆனால் இந்த பூவெல்லாம் அப்படியே உளுந்து போயிடுது. நம்ம அதுக்குமே நம்ம இந்த டிஏபி நம்ம வைக்கலாம். இப்போ இந்த ரூட்டில் வைக்கலாம் டிஏபியை. இது பார்த்திங்கன்னா இது கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடிக்கும் நம்ம இந்த டிஏபியை நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது பழங்கள், காய்கறிகள் எதுக்காக இருந்தாலும் நம்ம வைக்கலாம். பூக்கள் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குங்க. நம்ம இந்த செடிக்கும் நம்ம தூவி விட்டுக்கலாம். அதே போல் இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது. எல்லாமே கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருக்குது. அவ்வளோக்கா பூ எடுக்கிறதே இல்லை. அதனால் நம்ம இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது சாத்துக்குடி செடிங்க. இது ஆரஞ்சும் சாத்துக்குடி நான் ஒட்டுக்காக தான் வாங்கி வச்சேன். ஆனால் அதில் ஆரஞ்சு கொடி ஒன்று காய்ச்சிருச்சு. இன்னும் இது இன்னும் ஒன்றுமே காய்க்கவே இல்லை, பூவும் எடுக்கலை. ஆரஞ்சில் கூடி நிறையா பூ எடுத்திருக்கு. இது பூவும் எடுக்கலை. இப்போ நம்ம இதுக்கும் நம்ம இது வைக்கலாம். இது என்னோடய ஜாதி முல்லை செடிங்க. நிறைய மொக்கு விட்டுருக்குது. இது கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆகும் பூக்கிறது. எல்லா செடியும் ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா இது ஆடி எண்டில் தான் இது ஸ்டார்ட் ஆகும். இப்போ தான் நிறைய மொக்கு வச்சிட்ருக்குங்க. பாருங்கள், இப்போ தான் இது ஃபுல் நிறைய மொக்காக இருக்குது. செடியே ஃபுல்லாக மொக்காக இருக்குது. நம்ம இதுக்கும் கூட
கொஞ்சம் நம்ம வச்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு செடிக்கு 12 உருண்டை அல்லது 15 உருண்டை அந்த அளவு தான் வைக்கணும். அதுக்கு மேலே நம்ம போடக்கூடாது. இது பார்த்திங்கன்னா என்னோடய வெள்ளை செண்பக பூ மரங்க. இது பெரிய மரம் தான். நான் இப்போ தான் அதை கட் பண்ணி விட்டுருக்குறேன். நிறைய பூ பூத்துருச்சு ஆல்ரெடி. அவ்வளோ பூ பூத்துருக்கு. அந்த வீடியோஸ்லாம் கூட இருக்குது சேனலில். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கும் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் செண்பக பூ மரங்க. என்கிட்ட 2 வெரைட்டி இருக்குது. இது வந்து ஆரஞ்சு கலர். இதுவும் நான் கட் பண்ணி தான் விட்டுருப்பேன் நான். இதுக்கும் நம்ம போட்டுக்கலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா தாட்பூட் பழம்னு சொல்லுவாங்க. அதிகமாக கிடைக்கும். இது வந்து கொடைக்கானலில் தான். இது வந்து கொடியாக வர்றதுங்க. ஃபுல்லாக கொடியாக வந்து ரொம்ப காய் அதிகமாக இருக்கும். இது ஜூஸ் கூடி போடலாம். தாட்பூட் பழம்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம வந்து இதுக்கும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் போடணும், ஜாஸ்தி போடக்கூடாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் தாங்க. நம்ம செடிக்கு வந்து நம்ம எல்லா செடிக்கும் நம்ம போட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.